கேமிங் வித் குர்ஷதி யூடியூப் சேனல். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன கேம் பார்க்க போகிறோம்னா நோவா லெஜெண்ட்ற கேம் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ஸ்டார்ட் கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டார்ட் கொடுக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். கொடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். லோடிங் ஆகிட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். லோடிங் ஆகிட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். லோடிங் ஆகி முடிச்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டார்ட் கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டார்ட் போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எத்தனை பேருன்னு. நம்ம இப்படி போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இதை எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். போய் எடுத்து போவோம் ஃப்ரெண்ட்ஸ். வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இங்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இருக்கும்னு நினச்சேன், ஆனால் ஈஸி தான் ஃப்ரெண்ட்ஸ். வச்சுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படியோ தப்பிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். போயிட்டு வந்து அடிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒளிஞ்சு விளாட்றாரு ஒருத்தர். நம்மளும் அவர் கூட ஒளிஞ்சு விளாடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். யார் சார் அவர்? யார் நம்மளை சுட பார்க்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இவர் சுட்டுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓப்பன் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரோன் கேமரா பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரோன் ஷூட்டர். லைஃப் வேறு கம்மியாகிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப கம்மியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவது என்ன 10 வேணுமாமா ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கே கொடுத்துருவோம் ஃப்ரெண்ட்ஸ். கொடுத்தாச்சு. வாங்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இத்தனை பேர் ஆட் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். வேறு யாரும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இங்கே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். வேகமாக திரும்ப இந்த இடத்துக்கு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். வேகமாக போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆஸ்ட்ராய்டு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பார்த்து தான் ஃப்ரெண்ட்ஸ் போகணும். எந்த சைடு இருந்தும் வேணாலும் வரலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்கெங்கேயோ இருந்தெல்லாம் வருது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தப்பிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எப்படியோ அதுக்கிட்டேலாம் இருந்து வேகமாக போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இதை எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது ஈஸியாக அடிச்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்தையும் சீக்கிரம் சுட்டுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்தையும் நிறைய பேர் வந்துட்டே இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உருவாகிட்டே இருக்காங்க. ஓகே வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். போயிட்டுருக்கோம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எத்தனை பேருன்னு. நம்ம இங்கே இருந்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடிங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இவர் இந்த பக்கம் வந்து அடிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் அவுட் பண்ணிட்டோன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பயங்கரமானவர். அவரையும் அவுட்டு பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஜெயிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு என்ன கேம் விளாட்லான்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.